ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்னைக்கு நம்ம சேனலில் வறட்டு இருமலை உடனடியாக சரி செய்யக்கூடிய ஒரு எளிமையான கஷாயம் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ரெண்டு பொருள் போதும், மிளகும் தேனும் தாங்க. இந்த கஷாயத்தை நீங்கள் குடிச்சிங்கன்னா வறட்டு இருமல், சாதாரண இருமல் எல்லாம் ஒரு 5 மினிட்ஸுக்குள்ள குணமாகும். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் 2 டம்ளர் தண்ணீர் எடுத்துக்கலாம். 2 டம்ளர் தண்ணீர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். தண்ணீர் நல்லா சூடாகட்டும். வறட்டு இருமல்னால நம்ம நைட்டில் தூங்கும்போது ரொம்ப அவஸ்தைப்படுவோம். இந்த கஷாயத்தை நீங்கள் குடிச்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பரான ஒரு ரிலீஃப் கிடைக்கும். தண்ணீர் நல்லா சூடாயிட்டு, தண்ணீர் இந்த அளவுக்கு சூடான பிறகு 6 to 7 மிளகு எடுத்துக்கோங்க. இதை இடித்து எடுத்துக்கலாம். நான் இடித்து எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கோங்க, பொடி பண்ணக்கூடாது. இப்போ மிளகை தண்ணியோட ஆட் பண்ணிக்கிறலாம். நல்லா கொதிக்கட்டும். நம்ம ஊற்றின 2 டம்ளர் தண்ணீர் 1 டம்ளர் தண்ணீர் ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். நான் எடுத்துட்ட தண்ணீர் அளவு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் குடிக்கலாம். நீங்கள் நிறைய பேருக்கு தேவைப்படுனா அளவு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. 10 மினிட்ஸ் ஆகுது. நம்ம வச்ச தண்ணியோட அளவு பாதியாக குறைஞ்சிட்டு, இந்த நேரத்தில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம தண்ணியோட கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிருக்குது. 1 நிமிஷம் ஆகட்டும். இப்போ இதை நம்ம வடிகட்டிடலாம். பாருங்கள், நான் வடிகட்டிட்டேன். அடுத்ததாக தேன் எடுத்துக்கோங்க. ஒரிஜினல் தேன் தான் ஆட் பண்ணணும். சாதாரண தேன் ஆட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இருமல் சரியாகாது. இதில் 4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இருமலை சரி செய்யக்கூடிய சூப்பரான எளிமையான கஷாயம் ரெடி ஆயிட்டு, இது கொஞ்சம் ஆறின உடனே எடுத்து குடிக்க ஆரம்பிச்சிடலாம். சின்ன பசங்களுக்கு நீங்கள் கொடுக்குறதா இருந்தால் மிளகோட அளவும் தேனோட அளவும் குறைச்சி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த கஷாயம் குடித்த ஒரு 5 நிமிஷத்தில் இருமலோட அளவு குறையிறத கண்டிப்பாக உங்களால் ஃபீல் பண்ண முடியும். இந்த கஷாயத்தை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.